ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 7ஆம் பதிகத்தின் 10ஆம் பாசுரத்தில் சக்கரத்தண்ணலே என்று தாழ்ந்து கண்ணீர் ததும்ப பக்கம் நோக்கி நின்று அலந்தேன் பாவியேன் காண்கின்றிலேன் மிக்க ஞான மூர்த்தியாய வேத விளக்கினை என் தக்க ஞான கண்களாலே கண்டு தழுவவனே என்று பாடுகிறார். நம்மிடத்திலே ஒரு கை முதலும் இல்லை. அதனாலே அந்த பெருமான் நமக்கு காட்சி தர விரும்பாமல் இருப்பது சரிதானே? அவன் அப்படி இருக்கும்போது அவனை நாம் மறந்து பிழைக்கலாமன்றோ? அப்படி மறக்கவும் முடியாதபடி அவனை மனத்தினுள்ளே பற்றி நிற்கும் ஞானக்கண் கிட்டியது எப்படி என்று திகைத்து அவன் கிடைக்கவில்லையே என்ற வருத்தத்தோடு பேசுகிறார் இந்த பாட்டிலே. திருக்கரமும் சக்கரத்தாழ்வானுமாக நிற்கிற வடிவழகை காண்பித்து என்னை உன்னிடம் ஈடுபடுத்தி அடிமை கொண்ட எனது சுவாமியே என்ற சொற்களை உரைத்து அவனை நேரிலே காண்கிற அனுபவம் இன்னும் கிடைக்கப் பெறாத காரணத்தால் அந்த துக்கம் தாங்க மாட்டாமல் மூர்ச்சித்தது போல கீழே விழுந்து கண்களிலே கண்ணீர் நிரம்பி வழியும்படியாக கலங்கி நிற்கிறேன் என்கிறார் முதல் அடியிலே. எந்த பக்கமாக வருகிறானோ என்று தெரியாமல் எல்லா திசைகளிலும் பார்த்தபடி நின்று கடைசியிலே தளர்ந்து போய் துக்கத்தின் எல்லையிலே கண்ணீருடன் நிற்கிறேன். நான் மகா பாபி ஆகையாலே அவனை இன்னும் காணப்பெற்றிலேன் என்கிறார். பரமாபத மாப்பன்னகா என்று அந்த கஜேந்திர ஆழ்வானைப் போல மிகப்பெரிய ஆபத்தை அடைந்தேனே. ஆனால் அவன் ஆபத்து காலத்திலே ஓடி வருபவனாக உள்ள போதிலும் நான் செய்த பாவங்கள் அதற்கு தடையாக உள்ளது. ஆகையால் அவனை இன்னும் காண முடியவில்லை என்கிறார். காணாவிட்டால் என்ன, மறந்துவிட்டு வேறு பிழைப்பை பார்க்கலாமே எனில் என் நெஞ்சில் அவன் பிரகாசிக்காமல் இருந்தாலன்றோ அவனை மறப்பது என்கிறார். இப்படி பரிபூர்ணமான ஞானத்தையே தனக்கு வடிவாக உடையவனும் வேதம் என்ற விளக்கால் காணப்படுபவனும் ஆகிய வேதவேத்தியனான அந்த பெருமான் அவனை மறக்காமல் இருப்பதற்கு உறுப்பாக எனக்கு தகுந்தா போல ஒரு ஞான திருஷ்டியை உண்டாக்கி அத்தாலே கண்டு தழுவும்படி பண்ணிவிட்டான். ஆகவே மறக்கவும் வழியில்லை, தரிக்கவும் வழியில்லை என்று வருந்துகிறார். ஆழ்வார்க்கு பிரேமம் ஞானம் என்று இரண்டுண்டு. கண்ணாரக் காணப் பெறாமையாலே பிரேமம் துக்கத்திற்கு காரணமானது. மறந்து பிழைக்கவும் முடியாமையாலே ஞானமும் துக்கத்திற்கே காரணமாகிவிட்டது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.